சற்றுமுன் கிடைத்த முக்கிய செய்திகள். தமிழகத்தில் அதிமுக கழக செயலாளர் எடப்பாடியின் எம்எல்ஏ பதவி பறிபோகும் அபாய நிலை இருக்கிறது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எடப்பாடியின் பதவிக்கு ஆப்பு வைத்துள்ளதா தேர்தல் ஆணையம் என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓபிஎஸ் வீட்டில் முன்னாள் அமைச்சர்கள் நேற்று கூடி பேச்சிய பேச்சுவார்த்தையின் அப்டேட் என்ன? ஸோ இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோங்க. தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்கள் எல்லாமே சுமார் 1 மணி நேரம் நடந்தது. இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் பேசியிருக்காரு. இந்த கூட்டத்தில் எடப்பாடி ஒரு 5 இம்பார்ட்டன்ட் விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய அந்த பொது கழக செயலாளர் அந்த பொறுப்புக்கும் எந்த விதமான களங்கமும் வந்துடக்கூடாது. ஸோ அதற்காக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இந்த டைமை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தியிருக்காரு. ஸோ எடப்பாடி பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தையை ஒரு பக்கம் போகிறத எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இணைந்துள்ள அணியினர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய வீட்டில் முன்னாள் அமைச்சர்கள், ஸோ அந்த மாதிரி அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வீட்டில் திடீர் வருகை புரிந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்க முக்கிய ஆலோசனைகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தரப்பில் நல்ல பதில்களை கொடுக்கல. அதனால் எடப்பாடியோடைய எம்எல்ஏ பதவியும் பார்த்தீங்கன்னா பறிபோகும் நிலைக்கு இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா அரசியல் அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட்டாக நமக்கு கிடைச்சிருக்குங்க. சென்னை ராயப்பேட்டையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியில் கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தில் இந்த தகவலை பரிமாறியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வரும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள அதிமுக பொன்விழா மாநாடு குறித்தும் அது தொடர்பாக செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே வெளியிட்டாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசினார். ஸோ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் கட்சி ரீதியாக நமக்கு இந்த எல்லா தடைகளும் நீங்கிவிட்டன. தேர்தல் ஆணையம் நாம் கொண்டு வந்த கட்சி சட்ட விதி திருத்தங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டது. இனி சட்ட ரீதியாக எந்த சிக்கல்களுக்கும் வரக்கூடாது அப்படின்றது முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி தன் தொண்டர்களுக்கு குறிப்பிட்டாரு. மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த தகவலை பரப்பியிருக்காரு. ஸோ இதனால் ஓபிஎஸ் அணிகள் பார்த்தீங்கன்னா டிடிவி ஓபிஎஸ் அணிகள் சற்று பயந்த நிலையில் இருக்காங்க. ஸோ விரைவில் இவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் எல்லாமே கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. டெல்லி மேலிடத்துக்கு சென்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் பாஜகவும் இணைந்த கூட்டணி ஒரு அறிவிப்பை விரைவில் நமக்கு வெளியிட போகிறாங்க. பொறுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அரசியல் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், தேங்க்யூ.